முள்ளுக்காட்டுக்குள் ஒரு மென்மையான காமக்கதை. அந்த மதிய வேளை வெயில் கொஞ்சம் கூடுதலாகத்தான் இருந்தது. ஆனால் முள்ளுக்காட்டின் உள்ளே நுழைந்ததும் உலகமே மாறிப்போனது. அடர்த்தியான முள்ளு மரங்கள், அவற்றினிடையே சூரிய ஒளி சிறு சிறு துளிகளாக விழுந்து தரையில் பொன்புலிகளை பரப்பியிருந்தது. காற்று மெல்ல இலைகளை தொட்டு ஒரு மென்மையான சலசலப்பை உருவாக்கியது. அந்த சத்தத்தில் எல்லாம் மயங்கிவிடலாம் போலிருந்தது. அவள் முன்னால் நடந்தாள். பெயர் லதா. வெள்ளைப்புடவை, மெல்லியது. காற்றில் அசைந்து அவள் இடையை, தோள்களை மென்மையாக தொட்டுச் சென்றது. அவள் கால்கள் முள்ளுகளை தவிர்த்து மெதுவாக அடியெடுத்து வைத்தன. அவள் திரும்பி பார்த்தாள். நான் பின்னால். என் கண்கள் அவள் முதுகில், இடுப்பில், அசையும் முந்தானையில், எல்லாவற்றிலும் தங்கியிருந்தன. இங்கேயே நில்லு என்றாள் அவள் மெல்லிய குரலில். ஒரு சிறிய திறந்தவெளி. முள்ளுகள் சுற்றிலும் வளைந்து ஒரு இயற்கை அறையை உருவாக்கியிருந்தன. நடுவில் ஒரு பழைய மரம், அதன் அடியில் புல் மென்மையாக பரவியிருந்தது. அவள் திரும்பி நின்றாள். கண்கள் ஈரமாக, ஆழமாக. இந்த காடு எல்லாவற்றையும் மறக்க வைக்குது என்றாள். நான் நெருங்கினேன். என் கை அவள் கன்னத்தில் மெல்லத் தொட்டேன். அவள் கண்கள் மூடின. அவள் மூச்சு சூடாக என் முகத்தில் பட்டது. அவள் உதடுகள் மெதுவாக என் உதடுகளை தேடின. முதல் முத்தம் மிக மென்மையானது, பூவின் இதழ்கள் போல. பிறகு ஆழமானது. நாக்குகள் சந்தித்து ஒரு மெல்லிய நடனம் ஆடின. என் கைகள் அவள் இடுப்பை சுற்றி, அவள் உடல் என்னுடன் ஒட்டியது. புடவை மெல்ல நழுவியது. அவள் தோள்கள் வெளிப்பட்டன. வெண்மையான சருமம் சூரிய ஒளியில் மின்னியது. அவள் கைகள் என் சட்டையை உருவின. என் மார்பில் தன் கன்னத்தை சாய்த்தாள். உன் இதயம் எனக்காகத்தான் அடிக்குதா என்றாள் சிரித்தபடி. நான் அவளை மெதுவாக தரையில் படுக்க வைத்தேன். புல் மென்மையாக, குளிர்ச்சியாக. அவள் கண்கள் என்னை பார்த்தன. அவற்றில் ஆசை, பயம், எதிர்பார்ப்பு எல்லாமே கலந்திருந்தது. என் உதடுகள் அவள் கழுத்தில் மெல்ல கடித்து முத்தமிட்டேன். அவள் முனகினாள். ஒரு இனிய சத்தம். அவள் கைகள் என் முதுகில், நகங்கள் மெதுவாக பதிந்தன. என் கைகள் அவள் மார்புகளை தொட்டன. மென்மையானவை, சூடானவை. அவள் உடல் நடுங்கியது. மெதுவா என்றாள் கெஞ்சும் குரலில். நாங்கள் ஒருவரை ஒருவர் தொட்டோம், ஆராய்ந்தோம், உணர்ந்தோம். ஒவ்வொரு தொடுதலும் ஒரு புது உணர்வை தந்தது. அவள் கால்கள் என் இடுப்பை சுற்றின. என் உடல் அவளுக்குள் மெதுவாக நுழைந்தது. அந்த கணம் உலகம் நின்றது. முள்ளுக்காடு மௌனமானது. காற்று நின்றது. ஒலிகள் மறைந்தன. நாங்கள் ஒரே உயிராக, ஒரே துடிப்பாக அசைந்தோம். மெதுவாக, ஆழமாக, எல்லை இல்லாமல். அவள் கண்கள் மூடி, உதடுகள் துடித்தன. இது கனவா என்றாள் மெல்ல. நான் அவள் காதில் சொன்னேன். இல்ல, இது உண்மை. இந்த காடு சாட்சி. அந்த உச்சத்தில் எங்கள் உடல்கள் ஒரே நடுக்கத்தில் துடித்தன. பிறகு அமைதி, ஆழமான அமைதி. நாங்கள் ஒருவரை ஒருவர் கட்டிப்பிடித்தபடி படுத்திருந்தோம். முள்ளுக்காடு எங்களை சுற்றி மெல்லிய காற்றை அனுப்பியது. சூரியன் மெதுவாக சாய்ந்தது. அவள் சாய்த்து, இன்னும் கொஞ்ச நேரம் இப்படியே இருக்கலாமா என்றாள். நான் சிரித்தேன். இந்த காடு நம்மை விடாது. எப்பவும் இங்கேயே இருக்கலாம். அந்த முள்ளுக்காடு எங்களை மயக்கியது, எங்களை ஒன்றாக்கியது. என்றென்றும் மறக்க முடியாத ஒரு காமத்தை, மென்மையான, அழகான, ஆழமான காமத்தை தந்தது. இப்படித்தான் முள்ளுக்காடு ஒரு காதலை மறைத்து வைத்திருக்கிறது. ஒரு காமத்தை அழகாக, மென்மையாக. நீங்களும் ஒரு முறை அங்கு சென்று பாருங்கள். அங்கே எல்லாம் மயங்கிவிடும்.